guys, நான் உங்களை மறுபடியும் ஒரு ட்ரெயின் ட்ராவல் vlogல பார்க்குறேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா ஈரோடு ஜங்ஷன் இருக்கோம். ஈரோட்லேருந்து இன்றைக்கி நம்ம எங்கே போனோம்னா பெங்களூருக்கு போகிறோம். பெங்களூர் எந்த ட்ரெயின்? உதய் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். ஓகேங்களா? எனக்கு ஒரு டவுட், அது டபுள் டக்கர் ஒரு ட்ரெயின் நம்பர் போட்டு பார்த்தா டபுள் டக்கர் தான் வந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேரியஸ் மை ட்ரெயின் ஆப்பில் பார்க்கும்போது ஏசி கோச் சேர் கார், ஏசி சேர் காரும் நான் ஏசி சேர் கார் மட்டும்தான் இருக்குது. எனக்கு ஒரு டவுட்டு. நாங்கள் அந்த டவுட்டை கிளியர் பண்ணோம், நான் ஏசி சேர் கார்லேயே புக் பண்ணிட்டோம். நமக்கு டபுள் டக்கரில் ஈரோட்டில் தான் புக் பண்ணோம், டபுள் டக்கரில் இல்லை. ஆனால் நம்ம வேரியஸ் மை ட்ரெயின் ஆப்பில் காட்டில் டபுள் டக்கர்னு. நான் உதய் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் நம்பர் 22666 போட்டோம்னா நம்மளுக்கு டபுள் டக்கர் தான் வருது. பார்க்கலாம், நம்ம என்ன இருந்தாலும் எல்லா கோச்சிங் காட்டலாம். வாங்க வீடியோக்கெலாம் போடலாம். ஆனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள் நம்ம வீடியோ. ஓகேங்களா? உதய் எக்ஸ்பிரஸ் பிளாட்ஃபார்ம் நம்பர் 1ல் நம்மளுக்கு இது கொடுத்துருக்காங்க. ட்ரெயின் வந்தோடனே நம்ம ஆரம்பிக்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுறேன், அது கூட்ஸ் யார்டு மாதிரி இருக்குது. நான் இப்போ தான் ஈரோடு ஜங்ஷனில் பார்க்குறேன். இங்கேருந்து பாருங்களேன், ஈரோடு ஜங்ஷன் என்ட்ரன்ஸ் தெரியுது. ஓகேங்களா? நம்ம கூட்ஸ் யார்டு இப்போ தான் பார்க்குறேன். அது எனக்கு என்னன்னு தெரியல, அதை பற்றி இன்ஃபர்மேஷன் கேட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாங்க போகலாம். இங்கேருந்து பார்த்தா நம்ம ஈரோடோட என்ட்ரன்ஸ் நல்லா தெரியுது. கொடி பறக்குது பாருங்க, நம்ம இந்தியா கொடி. சபரி எக்ஸ்பிரஸ் நம்ம ட்ரெயின் வரவே ட்ரெயின் மாற்றிட்டாங்க. தன்பாத்லேருந்து தன்பாத் ஆலப்புழா எக்ஸ்பிரஸ் அது நம்ம பிளாட்ஃபார்மில் வர வச்சுட்டாங்க. தடம் மாற்றிட்டாங்க. பிளாட்ஃபார்ம் இப்போ தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. நம்ம அதை பார்த்துட்டு அப்புறம் நம்ம உதயில் நாம் ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கலாம். நம்ம உதய் எக்ஸ்பிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒசூர் தருமபுரி லைனில் போச்சுன்னா கண்டிப்பாக டீசல் லோக்கோ வரும். இது ஒசூர் தருமபுரியில் ஸ்ட்ரைட் ரூட் சேலம் ஜோலார்பேட்டை அந்த வழியில் போகுது. ஜோலார்பேட்டையில் ஸ்டாப்பிங் இல்லை. சேலம் விட்டால் தான் எனக்கு ஃபஸ்ட் டைம் பெங்களூர் இது பாருங்கள். ஆலப்புழா எக்ஸ்பிரஸ் தன்பாத் மகாராஷ்டிரா. WAP4 அரக்கோணம். கேபின் 2 கேபின் இருக்கு. ட்ரெயின் அதே மாதிரி தான். ஈரோடு ஜங்ஷனில் 5 நிமிஷம் தான் நிற்கணும். நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு விளாக் எடுக்கிறேன். ட்ரெயின் வரவே அது என்ன இன்ஜின்னு சொல்லிடுவேன். போன டைம் WAP1 இதே ஈரோடு லோக்கோ ஷீட் தான். அதுக்கு போன டைம் ஏற்காடுக்கு WAP4 இதே அரக்கோணம் லோக்கோ ஷீட். அது இது டைம் என்ன வருமோ உங்களுக்கு நான் கேட்கும்பா. நான் உங்களுக்கு வரவே என்ன இன்ஜின்னு சொல்லிடுறேன். நான் புக் பண்ண கோச் பார்த்து பார்த்தீங்கன்னா நான் ஏசி தான் புக் பண்ணியிருக்கேன். இப்போ ஸ்டாப் நான் ஏசி D41011. ஓகேங்களா? இன்னும் எனக்கு ரிட்டர்ன் உதய் எக்ஸ்பிரஸே தான். அதுக்குள்ளே டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகலை, வெயிட்டிங் லிஸ்ட்லேயே தான் இருக்குது.
बेंगलुरु जाने वाली सर्विस बस वाया सेलम जिसके आने का संकेत हो चुके हैं। थोड़ी ही देर में प्लेटफॉर्म क्रमांक 1 पर आएगी। இன்ஜின் வந்து வேப் 7 எந்த லோக்கோ ஷெட்டுன்னு பார்த்து சொல்கிறேன் இருங்க. வெள்ளராஜா வேப் 7 இவர் தான். டபுள் டக்கர் தாங்க பார்த்துட்டு நான் 7 ஈரோடு லோக்கோ ஷெட்டோட வேப் 7 தான். டபுள் டக்கரே தான். கேஎஸ்ஆர் பெங்களூர் டபுள் டக்கர். அப்புறம் வந்து விளாக் எடுக்கலாங்கப்பா. நான் விக்ரம் லைவரி போட்ட டபுள் டக்கர் பாருங்க, எல்லாம் விக்ரம் லைவரி தான். C2 இப்போ நம்ம ஏசி புக் பண்ணியிருந்தோம்னா இது மாதிரி தாங்க வந்திருக்கும். ஏசி சேர் உதய் பிளாட்ஃபார்முக்கு நேராக இருக்கு. தான் நம்மளது D1 வந்திருக்கு. அடுத்த உதய் புக் பண்ணால் இதுதான் D4 நம்மளுக்கு நேராக இருக்குமா? LHP கோச்சா சார்? நம்மளுக்கு LHP கோச்சஸ் தான். வாங்க நம்ம அது கதவு கிட்ட இந்த ரிவர்ஸ் இந்த மாதிரி எடுக்க முடியுங்களா? இப்படி பார்த்த மாதிரி சீக்கிரம் இருந்தால் எடுக்கலாம். ஓகேவா? இப்படி தான் அந்த அளவு எடுப்பாங்க. நவீன்குமார் அண்ணன் இருங்க. ஓட்டுநர் ஆய்வு அறை ஈரோடு. ரன்னிங் ரூம் ஈரோடு. நம்மளுக்கு D4 1011 காவேரி ரிவர். கட்டையாட்டம் உருட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனங்கூர் ஸ்டேஷன் வந்து உருட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனங்கூர் தாண்டி 1 மணி நேரம் ஆகும்போது உருட்டியே செழிக்கிறாங்க. உருட்டு கட்டையோட மோசமாக
ஏன் இருந்தாலும் நான் சேலம் ரீச் ஆயிடும் வந்ததே 10 நிமிஷம் டிலே. இப்போ ஒன்று சொல்லிக்கிறேன், நம்ம சேலம் ஜங்ஷன் தாண்டி நான் சாப்பிட்டு வீட்டிலேருந்து சாப்பாடு இட்லிலாம் கொண்டு வந்துருக்கேன். சாப்பிட்டு டபுள் டெக்கர் கோச் போய் பார்த்துடலான்னு இருக்கோம். நான் அப்போ அப்பர் டெக்கு லோயர் டெக்கு பார்த்துட்டு தரலான்னு இருக்கிறோம். நான் வீடியோ காட்டுவேன் கண்டிப்பாக. ஆமாங்க, நான் சொன்னேன் ஏசி கோச் போகிறேன் டபுள் டெக்கர் தான். புசு புசுன்னு சவுண்டு வருது. ஸ்லோவாகவே போயிட்டு இருக்குது. என்ன ப்ராப்ளம் இருக்குது? எக்ஸ்பிரஸ் நிமிஷம் டிலேவாக சேலம் ரீச் பண்ணியிருக்கோம். ஃபாஸ்ட்டு, செம்ம ஃபாஸ்ட்டு. உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன், இந்த டிக்கெட்டோட ஃபேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு 150 ருபீஸ் ஃபேர். ட்ரெயின் எடுத்தாலும் நினைக்கிறேன். நாங்கள் ரிட்டன் இதே ட்ரெயின் தான் புக் பண்ணியிருக்கோம். 300 ருபீஸ் எங்கள் 2 பேர்த்துக்கு ஆச்சு. நான் உங்களுக்கு அடுத்த ஸ்டேஷன் குப்பம், அது வந்து ஆந்திராவில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆந்திரா ஸ்டேஷன் அடுத்த ஸ்டேஷன் இந்த போட்டினா போதும் கிராஸ் பண்ணுறது. இதை எடுத்துகிட்டு போர்டு எடுத்துட்டேன். இப்போ இதை பார்த்தோம்னா தான் கன்னியாகுமரி வண்டி கிராஸ் ஆகும், தெரியுதா? அவ்வளோதான். கிளம்பு. இல்லை லாரியில் ஏற்றி எல்லா பக்கமும் கொடுத்துருவாங்களா? ஆமாம். அப்போ அதோட பாஸ் பண்ணிட்டு அந்த இன்ஜின் வரப்ப எடுங்க. எந்த இன்ஜின் வரப்ப? அங்கே ஒரு இன்ஜின் தெரியுது ப்ளூ கலரில், அது வர்றப்ப எடுங்க. அதோட பாஸ் பண்ணி கெந்திங்கிற இடத்துல வந்து ஒரு அன்ஷெட்யூல்டு ஹால்ட்டு கொடுத்துருக்குறாங்க. இன்னமும் ஆந்திராக்குள்ளேயே தான் ஜிலேபியாக தான் பிடிச்சிட்டு வந்தாச்சு. பழைய ஃபோன் வரணும். प्लेटफॉर्म नंबर 2 पूरी देर में आएगी. 9 நிமிஷம் டிலேவாக குப்பம் ரீச் பண்ணியிருக்கோம். செம்ம ஃபாஸ்ட்டு, அடிச்சுக்கிட்டு இருக்கேன் ஃபாஸ்ட்டு. வேகம்னா வேகம். உங்களுக்கு ஃபேர் சொல்லியிருப்பேன் 150 ஒருத்தருக்கு. டோட்டல் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு ரிட்டர்ன் வர்றதுக்கு. ஓகேங்களா?
என்னமோ சொல்லணும்னு நினச்சேன். ஆந்திராக்குள்ளே ரீச் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் கர்நாடகா வாங்க ட்ராவலில் ஆரம்பிக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலத்தை விட்டால் ஸ்ட்ரைட்டாக போப்பாங்க. அது வரைக்கும் ஃபுல் டிஸ்டன்ஸ் நான் வந்து கவர் பண்ணல. பாதி நேரம் தூங்கிட்டேன். ஃபுல் டிஸ்டன்ஸ் அது வந்து ரொம்ப தூரம், நடுவில் எந்த இதுவுமே இல்லை. இங்கேயே 1 நிமிஷம் தான் ஹால்ட்டு. நம்ம கீழே இறங்கி தான் பேசிகிட்டு இருக்கோம். ஓகே கைஸ், அடுத்தது கிருஷ்ணராஜபுரத்தில் உங்களை பார்க்கலாம். பாய். This is pantry car. இது pantry. இது அப்போ இது வாங்கலாம். இங்கே ஏதோ வாங்கினா உட்காரலாம். டொமேட்டோ சூப் வாங்கலாம். நான் டொமேட்டோ சூப் வாங்கினேன். இதற்கு எனக்கு இதே நம்ம இதுக்கே போய்க்கலாம். நீங்கள் வீடு எடுக்க தானே வந்தீங்க. இது பேண்ட்ரி கார் ஃபுல்லாக ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க உட்காரத்துக்கு. நான் ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறேன். எஸ் டிவி இருக்கு, அதெல்லாம் டிவி இருக்கு, டிவி இருக்கு, புரியுதா? சீட் இருக்கு. சீட் எல்லாரும் வந்து உட்கார இருக்கும். வீட்டுக்கார அங்கிள் தூங்குறாங்க. இப்போ விட்டுறாதீங்க, இப்போ டம்முன்னு அடிச்சிடும். மேலே எடுத்துட்டேன். Yeah, you can park easy. Right now they are parking. அந்த கோச்சு தாங்க இப்போ பேண்ட்ரி. இந்த அது மாதிரி தான் சீட்டிங் டைப் இருக்குது. கோச் நம்பர் C2. டபுள் டக்கர் எக்ஸ்பிரஸில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இது லேப்டாப், ஃபுட் வச்சுக்கிறதுக்கு ஒரு பிளேட் இருக்குது. அப்போ ஐஸ்கிரீம் கொடுங்க ஐஸ்கிரீமா. லேப்டாப், ஃபுட் வச்சுக்க ஒரு பிளேட், ஒரு ட்ரே மாதிரி இருக்குது. அது தூக்கி விட்டுக்கலாம் மேலே. நெக்ஸ்ட்டு மேகசின் பவுச் ஒன்று இருக்குது. வாட்டர் பாட்டில் ஹோல்டர். இது கால் வைக்கிறதுக்கு எதுவும் இல்லை. இது விக்ரம் லைப்ரரி போட்டிருக்கு. நம்ம அப்பர் ரோடு அப்புறம் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இது சேர் கார் பார்க்கலாம். மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க வேலை. என்ன செடி வளர்ந்து கிடக்குது.
நான் டபுள் டக்கர் கோச்சுக்கு போயிட்டு வந்துட்டேன் காய்ஸ். அப்புறம் நான் பெங்களூர் போயிட்டு வேணா வெளியிலேருந்து காட்டுறேன். டபுள் டக்கர், டபுள் டக்கரா டபுள் டெக்கரா, எனக்கு அது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி சத்தம் போடுது. இந்த டைம் உங்களுக்கு எல்ஹெச்பி கோச் தான் கிடச்சிருக்கு, ப்ளூ கலர் எல்ஹெச்பி கோச். சிக்னல் கிடச்சிருச்சு, வண்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஃபாஸ்ட்டாக. ஆன் டைமாக கிருஷ்ணராஜபுரம் வந்துருக்கோம். கிருஷ்ணராஜபுரம் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் கட்டிகிட்ருக்குறாங்க. அதான் ஃபஸ்ட் டைம் வரேன். அடுத்து கேஎஸ்ஆர் பெங்களூர். ஓகேங்களா, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எல்லாம் பார்க்குறீங்களா? இப்படி சீட்டாக இருந்தால் இப்படி வச்சுட்டு உட்காந்துக்கலாங்கப்பா. அந்த சீட்டாக இருந்தால் நமக்கு ஆகவே ஆகாது. இன்னும் கொஞ்சம் முன்னாடி ஓகேவா? அடுத்தது நம்ம கேஎஸ்ஆர் பெங்களூர். கேஆர்புரம், கேஜேபுரம், கேஆர்புரம், கிருஷ்ணராஜபுரம். பெங்களூர் போகிறேன்னு இவ்வளோ மட்டும்தான். மிச்ச பேரெல்லாம் கிருஷ்ணராஜபுரம் பாதி வெளியிலே இறங்கிட்டாங்க. இன்னும் அடுத்த கோச்சர் எங்கே இருக்கிறாங்களோ பெங்களூர்.
பார்க்காதீங்க, க்ளோஸ் மிஸ்ட் போட்டு 11301 ரெஸ்டாரண்ட். ஏசி 2 டயர், சிஆர் ஏசி ஃபஸ்ட்டு. வாவ், பெங்களூர் கார் வாஷ் ஸ்பெஷல் இது. இங்கே வாஷ் பண்ணுவாங்களா, ஃபுல் க்ளீன் வந்து அடிச்சு சுத்தம் பண்ணும். இது தாங்க க்ளீன் பண்ணுவாங்க ட்ரெயின் எல்லாம், ஷொயின்னு தேய்ச்சி தேய்ச்சி. அந்த இதில் ட்ராக்கில் வீடியோ போடுவோம். வந்துருச்சா உக்காந்துக்கிறான் நம்ம. பெங்களூரில் பிளாட்ஃபார்ம் 6, ஜெய்ப்பூர் மைசூர் எக்ஸ்பிரஸ். எந்தெந்த ஊர் பிடிச்சிக்கிறீங்களா? புரியலீங்களா? எந்தெந்த ஊர் போய் வீடியோ பிடிச்சிக்க? திருச்சி, சென்னை சென்ட்ரல், இப்போ பெங்களூர். நெக்ஸ்ட்டு மயிலாடுதுறை. 50 நிமிஷம் டிலேவோட பெங்களூர் ஸ்டேஷன் வந்துட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நடுவில் காட்டில் நிறுத்தி வச்சுட்டாங்க. அதனால தான் சிக்னல் ப்ராப்ளமாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம வெளியில் போய்ட்டு உங்களுக்கு நான் அவுட்ரோ கொடுத்துட்டு வீடியோ கட் பண்ணிடுறேன். பாய். பெங்களூர் ஜங்ஷன் வந்துட்டோம் காய்ஸ். இந்தியன் ரயில்வேஸ் சும்மாவா? டிக்கெட் கவுண்டர் எடுத்து காட்டு. டிக்கெட் இது இது அன்ரிசர்வ் டிக்கெட் சென்டர். இங்கேருந்து நீங்கள் அன்ரிசர்வ்டாக வந்தீங்கன்னா டிக்கெட் எடுத்துகிட்டு ட்ரெயினுக்கு போய் இது